சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலோடைய செகண்ட் அன்பாக்சிங் ஒரேமோ இயர்ஃபோன் தான். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அண்ட் அன்பாக்சிங் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இயர்ஃபோனோட ஃபியூச்சர் அப்புறம் இயர்ஃபோன் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ரா பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதில் ஹெச்டி சவுண்ட், மூணாவது ரிமோட் கண்ட்ரோல், நாலாவதாக பார்த்தீங்கன்னா எர்கோனோமிக் இயர் டிப்ஸ். இந்த 4 ஃபியூச்சரும் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் 180 டேஸ் வாரண்ட்டியும் தந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இயர்ஃபோனை பற்றி பார்க்கலாம். இந்த இயர்ஃபோன் நம்மளுக்கு பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. இயர்பட்ஸ் நம்மளுக்கு இதிலே கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு செட் இந்த இயர்ஃபோன் பாக்ஸில் கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட எம்ஆர்பி ரேட் 290 வருது. அமேசானில் 280க்கு நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த அமேசான் லிங்க் கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இதில் மைக் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பட்டன் தான், நம்ம இதிலே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணலாம். அப்புறம் பிராண்டோட நேம் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இதோட ஒயர் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஒயரோட குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட சவுண்ட் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. நான் இதை யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணுறேன். ஏன்னா நீங்களும் ஒரு இயர்ஃபோன் வாங்கலான்னு இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த இயர்ஃபோனை நான் அன்பாக்சிங் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், சவுண்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் மைக்கோட குவாலிட்டி எல்லாமே நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்களா? வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.